ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்குறீங்களா? இன்றைக்கி வந்துங்க முசுக்கு வந்து தோசைங்க. ஏற்கனவே நான் வந்து முசுக்கு கீரை துவையல் வந்து போட்டிருக்கேன். இன்றைக்கி வந்து அந்த கீரையில் வந்து தோசை எப்படி சுடலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா, பச்சரிசி 1 டம்ளர்னால் இட்லி அரிசி 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. உளுந்து 1 ஸ்பூனுங்க. இது வந்து எங்கள் ஒரு நேரத்துக்கு மட்டும் நாங்கள் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு எவ்வளோ வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமுங்க சீரகம், உப்பு, பூண்டு, 2 பச்சை மிளகாய், மிளகுங்க போட்டுட்டு இந்த கீரையை இது பண்ணணுங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து அரிசியை ஊற வச்சுக்கலாங்க. பச்சரிசி 1 டம்ளர்னா இட்லி அரிசி 2 ஸ்பூனு உளுந்து, இது 3ஐயும் போட்டு ஊற வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ பச்சரிசி இட்லி அரிசி உளுந்து போட்டு ஊற வச்சுருக்கேன். 3/4 மணி நேரம் ஆயிடுச்சு ஊறுது. இதெல்லாம் ஒன்றா போட்டு அரைச்சிக்க வேண்டியதாங்க. அரைச்சக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், இப்போ வந்து எல்லாம் போட்டு அரைச்சாச்சு. இந்த கரைச்சி வச்சுருக்கேன். இந்த பதத்துக்கு தோசை ஊற்றிட்டு பார்க்கலாங்க. பாருங்கள், இந்த பதத்துக்கு இருக்கணும். போட்டிருக்கேன். ஏன்னா ஃபஸ்ட்டு தோசைங்கிறதுனால பாருங்கள், இந்த மாதிரி தான் ஊற்றணும். ஆயில் ஊற்றிக்கோங்க. எண்ணெயெல்லாம் அவ்வளோக்கெல்லாம் பிடிக்காதுங்க, கவலையப்பட வேண்டியதில்லை. இப்போ இட்லி மூடியை வச்சு மூடிக்கோங்க. பாருங்கள், ஊற்றுனது வந்து மூடி எடுத்துட்டேன் நான். அப்போ தான் கொஞ்சம் ரோஸ்ட்டு நல்லா கொடுக்கும். ஊற்றும் போது ஃப்ளேம் கம்மியாக வச்சுக்கோங்க. ஊற்றுனதுக்கப்புறம் பெருசாக வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், அழகாக வரும் தோசை உங்களுக்கு. நீங்கள் ஊற்ற பழகிட்டிங்கன்னா இந்த இதெல்லாம் ஈஸி. மெயினாக வந்து எதுக்காக நான் இந்த திருப்பி முசுக்கு கீரை தோசையை சுட்டு காமிச்சிக்கேன்னா, நம்மளுக்கு சளி இரும்பல் இருந்துக்கிட்டே இருக்குங்க இன்னும் 2 மாதத்துக்கு. அப்போ மாதிரி இந்த மாதிரி ஐட்டம்லாம் நம்ம சாப்பிடும்போது அதை வந்து கட்டுப்படுத்தும்ல. நம்மளுக்கு டாக்டர்கிட்ட எவ்வளோ செலவு பண்ணுறோம் நம்ம. குழந்தைங்களுக்கு ஆரோக்கியமாக கொடுத்த மாதிரி இருக்கும், அதுக்காகங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், நம்மளோட தோசை வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள், எவ்வளோ மொறுமொறுப்பாக இருக்குன்னு பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட்டாக இருக்குது. இந்த தோசைக்கு ஊற்றின எண்ணெய் கூட இழுக்காதுங்க, அப்படியே தான் இருக்கும். பாருங்கள், உங்களுக்கு இதோட பயன் வந்து சொல்லியிருப்பேன். உங்களுக்கு துவையல் வீடியோவும் நான் போட்டிருக்கேன். நீங்கள் தோசையும் இது பண்ணிக்கலாம். நம்மளுக்கு இந்த சீசனுக்கு வந்து கிடைக்கிற கீரைங்க எல்லாருமே யூஸ் பண்ணணுங்கிறதுக்காக தான் நான் இதில் தோசை சுட்டு காமிச்சிருக்கேன். நான் இதுக்கு தொட்டுக்கிறதுக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் தயிர் பூண்டு சட்னி தாங்க நாங்கள் வச்சுக்குவோம். அதுக்கு பூண்டு சட்னியோட லிங்க்கு வந்து பாக்ஸில் கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க ஓப்பன் பண்ணி பாருங்கள். வேறு எதுவும் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் நீங்கள் தொட்டு சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. வேலைக்கு போகிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வெரைட்டிஸ் தோசை வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். போயிட்டு வந்து 1 மணி நேரம் 3/4 மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா 9 மணிக்கு ஆட்டி தோசை சுட்டுறலாங்க. இந்த தோசை வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அடுத்த வீடியோஸ் வருங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.